Hey my angels, Assalamu alaikum. Welcome to my channel Azmila Mangalore. Today I am showing with you how to make yummy and delicious crispy chicken roll with some tricks and tips. ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மட்டும் மறக்காதீங்க. அதே மாதிரி சைடில் இருக்கிற பெல் ஐக்கன் கூட ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு செப்பரேட்டாகவே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போது ரொம்ப லேட் பண்ணாமல் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரம் நல்லா சூடானதுமே அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து போட்டிருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு 4 வெங்காயம் மீடியம் சைஸில் சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 பீஸில் boneless சிக்கனை வந்து இந்த மாதிரி சின்னதாக கத்திரிக்கோலால் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு கத்திரிக்கோலாலையும் கட் பண்ணிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டுட்டு ஒரு அடி அடித்தாலும் பரவாயில்ல. அது எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தாலும் பரவாயில்ல, அது எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இங்கே வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த சிக்கனை வந்துட்டு ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டுட்டு அந்த மஞ்சத்தூளோட ஸ்மெல்லு வந்து போகிற வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு எடுத்துக்கணும். இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிட்டு அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் லைட்டாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்ருக்கேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் இதை வந்து நான் இங்கே சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் மசாலா வந்து அதிகமாக போட்டிங்கன்னா உங்களோட ஃபில்லிங்ஸ் வந்துட்டு நல்லாவே இருக்காது. மசாலா வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு இந்த கரம் மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுறேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை இதில் வந்து கட் பண்ணிவிட்டு நான் இங்கே சேர்த்துக்க போகிறேன் ஒரு ஃப்ளேவருக்காண்டி. அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு கேபேஜ் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுட்ருக்கேன். கேபேஜ் வந்து அவசியம் கிடையாது, போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வெங்காயம் வந்து அதிகமாக ஒரு 5-6 வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கேபேஜ் வந்து போடுறது அவசியம் கிடையாது. நான் இங்கே 4 வெங்காயம் சேர்த்துக்கிட்டதுனால நான் இங்கே கேபேஜ் வந்துட்டு ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக coriander லீவ்ஸ் வந்து இதில் போட்டுட்டு ஃப்ளேம் வந்துட்டு ஆஃப் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம மசாலா வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது வந்துட்டு பார்க்கலாம். இப்போது ரோல்குள்ளே பேட்டர் வந்து தோசை பண்ணுறதுக்குள்ளே பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மைதா மாவு எடுத்துருக்கேன். இதுக்கு வந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ டேஸ்ட்டுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து இப்போ மைதா தோசை இல்லை கோதுமை தோசை எல்லாம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் ரெடி பண்ணணும். வேறு டிஃப்ரெண்ட் ஒன்றுமே கிடையாது. முன்னாடியெல்லாம் எனக்கு விஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறது, ஏன் நம்ம விஸ்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு கையாலையுமே பண்ணுவோமே அப்படின்னு இருந்த ஆள் தான் நான் முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போ வர வர எனக்கு விஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக உங்களோட பேட்டர் வந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் கூட இந்த மாதிரி விஸ்கில் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், பண்ணாத அவங்கள சொல்கிறேன். ரொம்பவே உங்களுக்கு பேட்டர் வந்து ஈஸியாக இருக்கும். பேட்டர் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஒரு தோசை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு திக்னஸ் தான் இதில் வந்து தேவை. இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். அந்த நான்ஸ்டிக் தவா ரொம்ப சூடாகாமல் கொஞ்சமாக லைட்டாக சூடாகிடுச்சின்னா நீங்கள் கேஸுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி தோசை சுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோசை இந்த மாதிரி ரொம்ப மெலிசாக ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு வராது. அதனால் கேஸ்லேருந்து வெளியே எடுத்து கையில் பிடிச்சி தான் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ரொம்ப வந்து மெலிசான தோசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு டிப்ஸு தான், சின்ன டிப்ஸு தான் இது. ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு சைடில் வந்து இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சுட்டு ரோல் பண்ணிக்கிட்டு 2 சைடுமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட ரோல் வந்து பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சுடாக சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. சுட்டு வச்சு ரொம்ப நேரம் கழித்து பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக வராது.
ஸோ பாருங்கள், மேலே வந்து அந்த வெள்ளை கலர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களோட தோசை ரெடி ஆகிடுச்சு. எடுத்துக்கோங்க வெளியில். எடுத்து பிளேட்டுக்கு மேலே கீழே வச்சு நான் சொன்ன மாதிரி சைடில் ஃபில்லிங் வச்சுட்டு ரோல் பண்ணிவிட்டு 2 சைடுமே நல்லா டேப் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களோட ரோல் வந்து பர்ஃபெக்டாக வரும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு எல்லாம் பண்ணக்கூடாது. சீக்கிரமாக டக்குன்னு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 4-5 ப்ரெட் எடுத்துகிட்டு இதை வந்து ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம ரோல் வந்து கோட் பண்ணி எடுக்கணும். அதனால தான் இந்த வந்து ப்ரெட் க்ரம்ஸ் நம்மளுக்கு தேவை. இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கேன். அந்த பவுலில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றி இதுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுட்டு நல்லா வந்துட்டு அடித்து எடுத்துக்கணும். எனக்கு ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கு இங்கே. அது என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரோல் பண்ணி வச்சு ரொம்ப நேரம் வச்சுட்டேன். ஒரு 1/2 hour கிட்ட வச்சுட்டேன். ஸோ 1/2 hour கிட்ட வச்சதுனால மேலெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஸோ அந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாகவே நீங்கள் வந்து அதை கோட்டிங் பண்ணி எடுத்துருங்க. கோட்டிங் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் வைக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கோட்டிங் பண்ணாமல் நீங்கள் வச்சிங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது நான் இங்கே 2 முட்டையாக வந்து அடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த ரோல் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ் மேலே டிப் பண்ணிக்கிட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து கையாலையும் பண்ணலாம், இல்லை ஸ்பூன் வச்சு கூட பண்ணலாம். அது எப்படி வேணாலும் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் மேலே நீங்கள் வந்து டிப் பண்ணி எடுத்து ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்துட்டு டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சதுக்கப்புறமா எப்போ வேணாலும் சுட்டுக்கலாம். அது உங்களோட இஷ்டம். காலையில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாயங்காலம் கூட பண்ணலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பண்ணி கூட நீங்கள் வந்து சாப்பிட்ற நேரத்தில் சுடலாம். நான் வந்து ஒரு 2 மணி அந்த மாதிரி இருக்கும்போது தான் இந்த மாதிரி டிப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு 15 to 20 minutes கிட்ட தான் நான் வந்து ஃப்ரை பண்ணேன். ஏன்னா அப்போ தான் நல்லா சூடாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்கிறதுனால பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு 20 minutesக்கு முன்னாடி தான் நான் வந்து இங்கே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஃப்ளேம் மேலே ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே நாங்கள் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரோல் வந்துட்டு ஒன்றா சுட்டு எடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. ஏன்னா ரொம்ப நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ லைட்டாக அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதுமே திருப்பி போட்டுட்டு ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆனதுமே தோசைக்கல்லுக்கு மேலே வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் எண்ணெய் நல்லா வடிஞ்சு ஆயில் இல்லாமல் இருக்கும். ஸோ ஓகே, பார்த்தீங்க இல்லையா, சிக்கன் ரோல் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு எங்கள் அக்காவோட ஸ்பெஷல் சிக்கன் ரோல். எனக்கு எங்கேயுமே சாப்பிட்டாலுமே என்னோடய அக்கா செஞ்ச மாதிரி இருக்காது. ஏன்னா ரொம்பவே டெலிஷியஸ் அண்ட் ஆயிலே இருக்காது. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் அதிகமாக போடாமல் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிக்கிட்டு இதோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. So thank you for watching. See you on my next video. Bye bye. Assalamu alaikum.